அம்மா பாராளம்மா கரும் வீணாக்குக்காரி ஓர் வாக்கு கூறி காப்பாளம்மா நமையே என்ன பெத்த ஆத்தா நீ கண் திறந்து பார்த்தா ஓர் குத்தம் என்ன சொல்லடியாத்தா இந்த மண்ண பெத்த ஆத்தா நீ மக்களை தான் பார்த்தா ஒரு துன்பம் இங்கு இல்லடியாத்தா ஆத்தா இங்கே ஊர்கோலமா வார சுத்தி வருதே சக்தி ரதமே காக்கா இங்கே கார்மேகமா வார அள்ளி தருதே அன்னை கரமே உருமி சத்தம் ஓங்காரமா இங்கு ஒலிக்க அம்மா வாரா நம் அம்மா வாரா ஆவேசமா அங்கோ சிலிர்க்க வேப்பிலை காரி அவ வருகைக்கு குலுங்குது பூமி மாறி கூச்சமக்காரி அவ சலங்கைக்கு பதில் சொல்லு தாயி நீதி கல்லா நிலை கொண்ட மாறி பீதி வாரா விளையாடி கோவில் இல்லா குடிகளை தேடி பாராளே கூட்டாக்கவே என்ன பெத்த ஆத்தா நீ கண் திறந்து பார்த்தா ஒரு குத்தம் என்ன சொல்லடியாத்தா இந்த மண்ண பெத்த ஆத்தா நீ மக்களை தான் பார்த்தா ஒரு துன்பம் இங்கு இல்லடியாத்தா ஆத்தா இங்கே ஊர்கோலமா பார சுத்தி வருதே சக்தி ரதமே காத்தா இங்கே கார்மேகமா வார அள்ளி தருதே அன்னை கரமே தன்னானே நானே தனனனனனனன தந்தனனனனனனனனன தன்னானே நானே தனனனனனனன தந்தனனனனனனனன தாய் நம்மோடு இங்கு வந்தாள் என்று சந்தோஷமா இங்கு இருக்கு ஆத்தா பாரா நம் ஆத்தா பாரா துன்பம் இல்ல இனி நமக்கு ஊருக்கு மாறி அவ நமக்கென்றும் உறவுக்கு தாயி தாயி பேருக்கு மாறி அவ நமக்கிங்கு பெரும் உபகாரி மாறி மழையன மனம் கொஞ்சம் மாறி மாறி வாரா அருளாடி பாரி வரங்களை தரும் வெற்றி சூழி வாராளே தேரேறியே என்ன பெத்த ஆத்தா நீ கண் திறந்து பார்த்தா ஒரு குத்தம் என்ன சொல்லடியாத்தா இந்த மண்ண பெத்த ஆத்தா நீ மக்களை தான் பார்த்தா ஒரு துன்பம் இங்கு இல்லடியாத்தா ஆத்தா இங்கே ஊர்கோலமா பாரா சுத்தி வருதே சக்தி ரதமே காத்தா இங்கே கார்மேகமா வாரா அள்ளி தருதே அன்னை கரமே குழந்தை என்ன தம்பி போயிங்க தம்பி நீங்க இங்கெல்லாம் இருக்க கூடாது தம்பி திருவிழா முடிஞ்சோன்னா உங்களை எங்கெல்லாம் தேடணும் தம்பி ஏன் நாங்கெல்லாம் வரக்கூடாதா இங்கெல்லாம் அனாதிங்க நம்ம ஊர்ல ஒதுக்கி வச்சவங்க அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தான் தம்பி வந்து தங்குவாங்க நீங்க நாங்க கும்பிடுற சாமி சிலையே செஞ்சு கொடுத்துருக்கீங்க நீங்க இங்க தங்க கூடாது தம்பி வாங்க தம்பி இந்த பையன் யாரு தெரியுமா உங்க நினைவுகள் எல்லாம் ஒரு 25 வருஷம் பின்னாடி ஓட்டி பாருங்க அன்னைக்கு நல்ல மழை இங்க ஒரு தாய் பிரசவ வலியில துடிச்சிட்டு இருந்தா அப்ப இதே சிற்பி உங்க வீடு வீடா கதவை தட்டி ஐயா யாராவது வந்து இந்த பொண்ணுக்கு உதவி செய்யுங்கன்னு கெஞ்சினேன் அப்ப நீங்கெல்லாம் அவ இந்த ஊரை விட்டு ஒதுக்கப்பட்டவ அவளுக்குன்னே பெரிய உதவின்னு என்ன வெளியே தள்ளினீங்க அன்னைக்கு இந்த மண்டபத்துல பிறந்த குழந்தை தான் இந்த விஸ்வா அன்னைக்கு பிரசவத்துல இங்க இறந்து போற அந்த தாய் மாசாணியா மாசாணி பையனா உண்மை என்னன்னு தெரியாம எல்லாரும் சேர்ந்து எங்க அம்மா ஒதுக்கி வச்சீங்க இன்னைக்கு அவங்க பெத்த புள்ளதான் நான் தெரிஞ்சு என்னைய ஒதுக்கி வைப்பீங்களா
உன்னை ஒதுக்கி வைக்கலாம்ப்பா. ஆனா இன்னைக்கு நீ செஞ்சு கொடுத்த சிலையை தான் அவங்க இன்னும் கடவுளா கும்பிட்டு இருக்காங்க. இவன் செஞ்சானேங்கிறதுக்காக அந்த கடவுளையே தூக்கி எரிஞ்சிருவீங்களா? பல வருஷமா சிலை செய்யாம நாங்க பட்ட கஷ்டம்லாம் போதுமையா. ஐயா, இன்னைக்குதாயா இந்த ஊரே சந்தோஷமா இருக்குது. விஸ்வா, நான் உன்னை எதுக்காக இந்த ஊருக்கு அனுப்புனேனோ அந்த வேலை முடிஞ்சு போச்சு. வா போலாம். கோயில நீ வடிச்சு வச்சிருக்கிற இந்த சிலையை பார்த்தேன். அம்மனை சிலையா வடிக்க சொன்னா உங்க அம்மா வீடு சிலையா வடிச்சிருக்கேப்பா. அவன் எங்க கூட்டிட்டு போறீங்க? அவன் எங்க கூட தான் இருக்கணும். எந்த உரிமையில கேக்குறீங்க? அவன் உடம்புல என் தம்பி ரத்தம் தான் ஓடுது. இல்லைங்க, நீங்க இந்த ஊர்ல ஜாதிங்கிற மதில் செவரை எழுப்பி வச்சிருக்கீங்க. இவன் மாசாணியோட மகங்கிறதுனால நீங்களாம் இவனை மதில் செவருக்கு அந்த பக்கம் வச்சு பாப்பீங்களே தவிர உங்க பக்கம் இழுத்துக்க மாட்டீங்களே. அப்படிலாம் இல்ல. இன்னைக்கு அவர் செஞ்ச சிலைய கோயில்ல வச்சு கையெடுத்து நாங்க கும்பிட்டோமோ அன்னைக்கே எங்க மனசுல இருக்கிற மதில் எல்லாம் உடைஞ்சு போச்சு. மாசாணி தான் மகன் மூலியமா அதை உடைச்சு எரிஞ்சிட்டா. இனிமே இந்த ஊர்ல ஜாதிங்கிற பேச்சுக்க இடம் இல்ல. தெரிஞ்சோ தெரியாமலோ என் குடும்பம் இந்த ஊரும் மாசாணிக்கு பெரிய பாவம் பண்ணிடுச்சு. அதுக்கு நாங்க பரிகாரம் தேடிக்க வேண்டாமா? விஸ்வா சாமியோட கண்ணு மட்டும் இல்ல, இந்த ஊரோட கண்ணையே திறந்துட்டான். இன்னும் எங்க மேல நம்பிக்கை இல்ல. என் பொண்ணையை இவருக்கு கொடுத்து என் சொந்த மாப்பிள்ளையா கேக்குறேன். இன்னும் என்னப்பா, சொந்தம் இல்ல பந்தம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கியே. இப்போ உனக்கு எல்லா சொந்தமும் கிடைச்சு போச்சே, அவங்க கூட போப்பா. நீங்களும் எங்க கூட தான் இருக்கணும். தம்பி வந்து சேர்ந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஏதோ ஏதோ என் கண்ணுக்குள்ள ஏதோ அடக்காதல் வந்து பேச கண்டேனே. எங்கோ எங்கோ என் கால ரெண்டோ எங்கோ அடரெக்க கட்டி ஆட கண்டேனே. என்ன பண்ணுவேன் நான், என்ன பண்ணுவேன்? ஏறத்த ஓட்டம் எல்லாம் இப்போ தேனானதே. ரெக்க வீரிக்கோ ஒரு பட்டா பூச்சியா உன சுத்தி சுத்தி வட்டம் போட்டு விழி தேடுதே. ஐயோ ஐயோ இந்த காதல் கொல்லதடா, தூங்கும் போதும் உயிரோன் பேர் சொல்லதடா. பார்க்கிற போதும் பேசுற போதும் பழகுற போதும் சிரிக்கிற போதும் ஒன்னால ஏதோ நானும் மாறிப்போனேன். காத்துல நானும் கைய நீட்டி கண்ணு மூக்கு எல்லாம் வச்சு உன்னோட உருவத்தை தீட்ட போனேன். நெஞ்சில பின்ன வண்ணம் தீட்டி வீணா என்ன வரையாதே. கல்லுல பெய்கிற மழை துளி